மாடிது ஊர்ல உலகத்துல நடக்குமா? இப்படியா வெளியே எடுத்து அப்பனை சாவடிப்பேன், சாவடிப்பேன். அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை எப்படிலாம் வளர்த்தா? நீ குழந்தையா இருக்க சொல்ல அம்மா காலை கலப்பிகளை போட்டா உங்களை வளர்ப்பதற்காக ஒப்ப இதை ரெண்டாம் தாரங்க பால் குடிக்கிற குழந்தைங்க நிற்கும். பால் பால் அழுது நந்திக்கணும். பாலே வரலன்னா சொம்மானா சப்பாச்சு முளகா கிளி நான் வந்தேன். உங்களை கொண்ட பெண்ணாக பிறந்தா அவளை அடிச்சு வளர்த்துக்கணும். முருக மரத்தை ஒடிச்சு வளர்த்துக்கணும். அடிக்கவும் இல்ல, அடிக்கவும் இல்ல, ஓடிக்கவும் இல்ல. செல்லம் கொடுத்தல முடித்து தலைமத்தை தூக்கி வளர்த்த அவளை வளர்த்த. இப்ப செய்யலாமான்னு கேக்குறியா? இப்ப செய்ய முடியாது. ஜனம் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. காலையில வேன்ல போக சொல்ல டர்னு திருமணம் ஒண்ணு எல்லாம் தூக்கிடுவாங்க. நான் மட்டும் எழுதி வர அப்புறமா நம்ம ஜன்னல சாத்திட்டியா செய்யற யாரால அவ வாய் செய்யல சக்தி வேலைதான் சாவிக்கிறான் பரியாண்டு போடா. சக்தி வேலைதான் சாவிக்கிறேன்னு சொல்லல. சக்தி வேளாண் சக்தி வேளாண் இங்க யாரும் பேச மாட்டாங்க. எல்லாம் பயிலக்காக புரியாத உட்காந்து காயில ஏறி வேலை தவிர கதையை பேசுவாங்க. ஏறி வேலை எங்க பேசுவாங்க? என்ன பேசுவாங்க? ஆரம்பத்துல மகாராணி வந்தா மாதிரி வந்தா பொழுது வெடியாங்காட்ட தேடி ஆட்டமா அவங்களுக்கு தெரியாது. நீ சொல்லி தரியா? சொல்லி தரி போட்டுக்கணும் நினைக்கிறாப்பா. என் பொண்ணா இருந்தா பொண்ணாக போட்டு ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்து வைத்து செய்ய போறேன் பாக்கணும்னு நினைச்சுட்டா எப்ப எந்த ஆடி என் பூ போட்டு பறிச்சாலும் போற இடத்துல உன் மானத்தை எடுத்துருவாடி. கல்யாணம் பண்றா காலகாலத்துல சொன்னா கல்யாணம் பண்றியா? நீ இருக்கிற வரைக்கும் பண்ண முடியாது. நான் இருக்கிற வரைக்கும் தான் போட்ட பொண்ணு கைட்டு இருமதி கொண்டு உனக்கு எனக்கும் ஒட்டு வரவு கிடையாது. நீ யாரோ நான் யாரோ. அவர் நகையெல்லாம் அவரு எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு அம்மனமா ஓடும் அவுத்து வெட்டி மனசு தங்கோ நான் அறிஞ்ச தெய்வம் நன்றி சொல்ல போகாதம்மா. தாய் மனசு தங்கம் நான் அறிந்த தெய்வம் நன்றி சொல்ல போதாதம்மா
அண்ணமே அண்ணமே மனது தங்கம் நான் அறிந்த தெய்வம் நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம் இது மறையாத பந்தம் தாய் மனசு தாங்க தாய் நான் உயிரோடு இருக்கிறேன். பெத்த தாய் செத்துட்டா. பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான்டா அதிகம். அப்படியே அப்பனை சாவடிச்சவோ நாளைக்கு முன்ன அப்படியே பொம்பளை மாதிரி மாற்றிக்கிறேன். ஏண்டா? ஏய், வாடா இங்க. ஏய், அம்மா தாலி எடுக்காத. பூவை மட்டும் பறிச்சுட்டு போய் கேளுடா. எப்போ உன் தாலி அறுத்தாலோ நாளைக்கு உன்னை சாக அடிக்க மாட்டான்னா நிச்சயம். சத்தியமா சாக. இதான் புரியுது கடனா. வேற எதுவும் புடிமானமா தெரியல. வேற எதுவும் கிடையாது உனக்கு. அதனால இந்த நாட்டுல இருந்தா நமக்கு தாபத்து. உயிரோடு இருக்கக்கூடாது. அமைச்சரே